Hi friends, welcome to my channel. So இன்னைக்கு நான் பார்க்க போறேனாக்கா pregnancy time அப்போ வந்து breathing problem. So breathing problem வந்து நிறைய பேருக்கு வந்து pregnancy timeல வந்து இருக்கும். So அது வந்து எதுக்காக இருக்குது? So வந்து அதுக்கு ரீசன்ஸ் என்னது? அதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் வந்து நம்ம வீட்லயே வந்து பார்க்கலாம். ஹோம் ரெமிடியா வந்து நான் இன்னைக்கு வந்து பேச போறேன். So கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். So வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நமக்கு வந்து pregnancy ஸ்டார்ட் ஆன பிறகு என்னன்னா நம்மளோட பாடியில வந்து ஹார்மோன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் என்னன்னா நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். நம்மளுக்கு வந்து நிறைய வந்து மாற்றங்கள் இருக்கும். நம்ம பாடி நம்மளுக்கு வந்து சில ஃபுட்டு வந்து ஒத்துக்கும், சில ஃபுட்டு வந்து செட் ஆகாது. ஸோ நம்ம பாடியில் வந்து அதிகமான சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து என்ன ஃபுட்டு எடுத்தால் வந்து நல்லது, என்ன ஃபுட்டு எடுக்கக்கூடாது, ஸோ அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரெக்னென்சி டைமில் என்னென்னாக்கா நம்ம வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் ஏன் வருதுனாக்கா சில பேர் வந்து என்னென்னாக்கா நம்மளுக்கு வந்து ஓவர் வெயிட் போகிறதுனால கூட ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும். சில பேருக்கு வந்து ஜீன்லேருந்தே வரும். லைக் சில பேருக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ சில பேருக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரெக்னென்சி டைமில் நமக்குள்ளே இன்னொரு உயிர் இருக்கிறதுனால அந்த டைமில் வெயிட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த டைமில் வந்து என்னென்னாக்கா நம்ம எடுக்கிற ஃபுட்டு வந்து லைட்டாக இருக்கணும். ரொம்ப ஹெவியான ஃபுட்டு வந்து ஸ்டொமக்கில் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி ஃபுட்டு எடுக்கக்கூடாது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருந்ததுனாக்கா. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னாக்கா ரெகுலர் நார்மலாக யோகா எக்ஸசைஸு, நல்லா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நார்மலாக பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்னொன்று என்னென்னாக்கா உங்களுக்கு வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சுனாக்கா ஒன்ஸ் நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து இப்போ வந்து பார்த்தோம்னா சின்ன மாடி மேலே கூட சின்ன தொட்டி இங்கெல்லாம் வச்சுன்னு இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து அங்கே கொஞ்ச நேரம் உக்காந்து நீங்கள் வந்து அந்த காற்று வந்து நேச்சுரலாக வர காற்று வந்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தோம்னாக்கா எங்கேருந்து காற்று வந்து ஒரு கொஞ்சம் இன்ஃபெக்ஷன்ஸ் ஸ்டார்ட் ஆகும். பட் அந்த செடிங்களாண்டெல்லாம் உக்காரதுனால அந்த காற்றெல்லாம் நம்ம சுவாசிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா கற்பூரவள்ளி கண்டிப்பாக டெய்லி வந்து மோந்துட்டே இருங்க. நம்மளுக்கு இன்கேஸ் எதுனா பிளாக்ஸ் இருந்தாலும், இன்கேஸ் உங்களுக்கு கோல்டு இல்லைனாக்கா எதுனா சளி பிடிச்சிருந்தாலும் பிளாக் வந்து கம்மியாகும். ப்ளீஸ் தயவு செஞ்சு நீங்கள் வந்து கற்பூரவள்ளி ப்ரெக்னென்சி டைமில் வந்து சாப்பிட போகாதீங்க. நிறைய பேர் என்னென்னா ப்ரெக்னென்சி டைமில் கற்பூரவள்ளி சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. ஸோ அது அவ்வளோ நல்லது கிடையாது. டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. நான் வந்து என்னோட பொண்ணுக்கு வந்து அந்த பிரச்சனை நான் வந்து ப்ராப்ளம் பண்ணேன். ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து கோல்டு காஃப் இருந்தது. ஸோ எங்கள் வீட்டில் நான் வந்து என்னன்னாக்கா என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தர்கிட்ட கேட்டு நான் வந்து கற்பூரவள்ளி சாப்பிட்டேன். டாக்டர்ஸ் வந்து திட்டினாங்க, ஏன் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. பிகாஸ் நம்மளுக்கு வந்து நார்மல் டெலிவரி பண்ணுறதுக்கு அந்த டைமில் வந்து அது வந்து கொஞ்சம் ட்ரபுள் கொடுக்குமா. நம்ம வந்து கற்பூரவள்ளி வந்து நீங்கள் வந்து மோந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம்னாக்கா ஸோ அதை வந்து நல்லா பாயில் பண்ணி கூட பாயில் பண்ணி வேணால் நம்ம வந்து சாப்பிட்லாம். லைக் நம்ம கீரையில் போட்டு கஞ்சிட்டு கூட நம்ம வந்து சாப்பிட்லாம். பட் அப்படியே பாயில் பண்ணாமல் அப்படி வந்து ராவாக வந்து நீங்கள் வந்து ப்ளீஸ் தயவு செஞ்சு சாப்பிட போகாதீங்க. ஸோ அது வந்து என்னன்னாக்கா அது வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து கொண்டு வரும். நெக்ஸ்ட் என்னன்னாக்கா ப்ரீத்திங் ப்ராப்ளம் இன்னொரு ரீசன் என்னாக்குதுன்னாக்கா நம்மளுக்கு வந்து இன்கேஸ் உங்களுக்கு எதனா ஓவர் வெயிட் இருந்தீங்களாக்கா ப்ரெக்னென்சிக்கு முன்னே கூட ஓவர் வெயிட் இருந்து அந்த டைமில் ப்ரெக்னென்ட் ஆகியிருந்தாலும் வந்து அப்போ வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இன்கேஸ் பெட் ரெஸ்ட்லேயே இருக்கிறவங்களுக்கு கூட ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து பெட் ரெஸ்ட்லேயே இருப்போம். நம்மளுக்கு வந்து என்ன அப்போ பாடி வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி லேசியாக ஃபீல் பண்ணுவோம். ஆட்டோமேட்டிக்காக ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட் இன்னொன்று என்னன்னாக்கா இது போல் வந்து சமைக்கிறப்போ எதனா பொய்ச்சலோ அதெல்லாம் போகிறப்போ கூட அப்போ கூட ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ வந்து என்னென்னா நம்ம பாடி வந்து ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து எந்த டைமில் வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும்னா நம்ம கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காகவே கொஞ்ச நாளுக்கெல்லாம் நம்ம ப்ரெக்னென்ட் ஆகணும் கொஞ்ச நாளுக்கெல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ வந்து என்னன்னாக்கா அந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ டெய்லி வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது நாட் ஓன்லி இன் ப்ரெக்னென்சி டைம், டெலிவரி ஆகிற டைமில் அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேர் என்னன்னாக்கா நார்மல் டெலிவரி ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது பல ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து என்னன்னாக்கா டாக்டர்ஸ் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்புறதில்லை. ஈவன் நம்மளும் ரிஸ்க் எடுக்க விரும்புறதில்லை. அதுக்கு தான் வந்து நம்ம வந்து சிசரினுக்கு போயிடுறோம். ஸோ ப்ரெக்னென்சி டைம்லேருந்து நம்ம வந்து இது பல சின்ன கேரிங் எல்லாம் பண்ணுறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் டெலிவரிக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளத்துக்கும் அவ்வளோதான். நீங்கள் வந்து ஃபுட் வந்து ரொம்ப இப்போ வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஹெவியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கும்போது ரொம்ப ஹெவியாக சாப்பிடக்கூடாது. லிமிட்டடாக கொஞ்சமாக சாப்பிட்றது. நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டோம்னாக்கா குழந்தைக்கு கரெக்டாக செட் ஆகுங்க. நிறைய பேர் என்ன கொஞ்சமாக சாப்பிட்டா செட் ஆகும். இன்கேஸ் நம்ம 3 டைம்ஸ் சாப்பிட்றதுனாக்கா நம்ம வந்து டேக்கு 6 டைம்ஸ் வந்து கொஞ்சமாக சாப்பிட்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளத்தை கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நான் ஒரு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஸோ மச். பை ஃப்ரம் மகேஸ்வரி.